So welcome you all. We are going to start a big session. Actually, it's a big series. We will have 20 sessions in a short, on daily basis, except on Sunday. See, this is the course which is offered by, it is an online, free online course which is offered by Government of India itself. They are providing free online course for the promotion of, to promote the export. So the government just want to know, want to educate the people, entrepreneurs especially, and students. Then they want to pass on the knowledge on how to export their products. So as we know, whatever you have, you can export. There are, except some prohibited items which are some restrictions are there from the government, from the point of law. Apart from that, everything can be exported, including material, services, everything you can export. So how we are going to export, the basics of export, we are going to see in the series. See, there are already, nobody need to teach anything. There are already courses available. So we don't need to teach anything. So we will just go through the video which is offered by them. Already video irukku, and the video nama play panni, nama kekka porom. இந்த வீடியோ எப்படி நம்ம பாக்குறதுங்கிறத நான் எப்படி பார்த்தேன் அப்படிங்கறத நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க ஒரு நிமிஷம், நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். சஞ்சய், யூ ஆர் ஏபிள் டு ஸ்கிரீ தி ஸ்கிரீன். ஜெயராஜ், யா யா ஜெயராஜ், ஹிந்தி. Okay, this is niryatbantu.iaft.ac.in. Okay, so this is the IAFT, Indian Institute of Foreign Trade. They are offering this course. If you go to DGFT, Director General of Foreign Trade, if you go for, if you click on the online course, free online course, they will, it will take you here. Okay, and then you have to sign in here. I think I forgot my password, so I'm giving it again. I'm logging in. If you are new registration, you have to provide your name, email ID, mobile number, register. That's it. And you will ask some few information that you need to provide, then you are ready for the course. And this online course, you don't need to attend the exams at the beginning or mid of the course. In end of, there is no any risk, there is no any mandatory thing that you need to attend the course, definitely. But you can just go through the classes if you wish to. Definitely you can attend the exam, and they will be providing one certificate. It is an online web-based online exam only. I forget my password. I'm just giving my registered email. Is there any record mark, minimum mark for and to get the pass or eligibility or to get that certificate, or is there any limitation to get such a no certificate? I will first of all, then I will give you this, I will about this course. This completely online program, massive open online course. Okay, eligibility, see, any person can take this course. Requirement, no. You just need to have internet connection. Okay, yeah, please, you need to have internet connection or desktop or smartphone. உங்கள்ட்ட ஸ்மார்ட்போன் இருந்தாலே போதும், இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தாலே போதும், யார் வேணாலும் கோர்ஸ் போய் எடுத்துட்டு வரலாம். நீங்க ஒவ்வொரு ஒரு மாடியூல கம்ப்ளீட், when you finish every module, you can earn a certificate that you can share with the prospective employees. ஒவ்வொரு 20 மாடியூல்ஸ் இருக்கு, ஒரு மாடியூல் நீங்க கம்ப்ளீட் பண்ணா கூட அதுக்கு ஒரு சர்டிபிகேட் தராங்க. அண்ட் கோர்ஸ் இஸ் வெரி நாமினல், ஒண்ணுமே இல்லை, வெறும் 2000 ரூபா தான். இட்ஸ் ஃப்ரீ கோர்ஸ் வந்து வெறும் 2000 ரூபா தான். அதாவது எக்ஸாம் அட்டெண்ட் பண்ணா மட்டும் தான் இந்த கோர்ஸ் பே பண்ணும்.
மத்தபடி எல்லாமே ஃப்ரீ. எக்ஸாம் வேணும், சர்டிபிகேட் வேணா 2000 பே பண்ணுங்க, இல்ல வேண்டாம். ஓகே, சர்டிபிகேஷன் ஃபீ ஒன்லி. ஓகே, இட்ஸ் ஃப்ரீ டு எவரிவன். தட் மீன்ஸ் இட்ஸ் பீசஸ் நோ, தட்ஸ் நாட் ஃப்ரீ ரைட்? நோ நோ, இங்க வந்து the classes are very are free. Here it is payment of examination or certification fee only. If we are go through the classes, then what the use of getting certificate? That means it is not free, right? If you don't get certificate, you cannot show it to anyone. Definitely that will if you want to get certificate, you have to pay the 2000 rupees. It is not, if you want to get certificate, it is not free courses, right? Knowledge is free, but if you want certificate, you have to pay 2000 rupees. Then don't say this one is free courses. This is not free courses. For certification, you need to pay 2000 rupees. Yes, that is, I understood, but this is not a free courses, right? Okay, that is my point. Okay, it's a matter of words only. Okay. Now, you can go here. You can give your registered email ID here. If you are a new applicant, you have to provide a new registration. I forget my password. I'm just giving this. Just 1 minute. Me. எது கண்டுறீங்க? Yeah, sorry, I have another process. கேக்குதுங்களா செஞ்சாய் பிரால் இலக்க? ஆ கேக்குது கட்டி. ஆடியபிள். யா யா ஆடியபிள். சோ இப்போ இருக்கு வந்து நான் மெயில் ல கொடுத்துட்டு எனக்கு அங்க இருந்து எனக்கு ட்ரிகர் ஆயிருக்கு. நான் பாஸ்வேர்ட் என்னன்னு ஒரு பெர்மிஷன் பாஸ்வேர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பாஸ்வேர்ட் எடுத்து போட்டு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா இந்த வீடியோஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம் யார் வேணாலும். புக்ஸ் இருக்கு, இப்போ மாடியூல்ஸ் இருக்கு. இது வந்து கோர்ஸ். இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஸ்கிரீன் வந்துடும். இப்போ நீங்கள் லாகின்ல இருக்கீங்க, ஏன்னா இந்த லாக்அவுட்லாம் காமிக்குது. ஓகே, அப்புறம் வந்து இங்கே போனீங்கன்னா மாடியூல்ஸ், மொத்தம் எத்தனை மாடியூல் இருக்கு, இவ்வளோ கோர்சஸ் இருக்கு, மொத்தம் 20 மாடியூல்ஸ் இருக்கு. இந்த இப்போ ஃபர்ஸ்ட் மாடியூலில் பார்த்தீங்கன்னா ஓவரால் கவரேஜ் அண்ட் அசஸிங் எக்ஸ்போர்ட் ரெடினஸ், அதை பற்றி சொல்லித்தராங்க. இப்போ நம்ம மாடலுக்குள்ளே போவோம். இப்போ ஃபர்ஸ்ட் மாடலுக்குள்ளே நம்ம போயிட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வருது. இதில் வந்து மேலே பாருங்க, அபவுட் ஸ்டடி மெட்டீரியல், வீடியோ செஷன், லைட்டர் வீடியோ, அண்ட் யூ ஹவ் டு பாஸ் ஒன் எக்ஸாம் இயர் அண்ட் ஃபீட்பேக். இப்போ ஸ்டடி மெட்டீரியல் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வரும். இது வந்து ஒரு PDF டாக்குமெண்ட்டு. இப்போ என்ன சொல்லி இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோமோ அது புக்காக நமக்கு வந்துடும். இங்கே போய் நம்ம டவுன்லோட் கொடுத்தோம்னா டவுன்லோட் ஆகிடும். நான் ஆல்ரெடி இங்கே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி வீடியோ செஷனும் இருக்கு. இந்த வீடியோவை IFT அவங்க அந்த டீன் அவங்க கொடுத்தது, யார் வேணாலும் போய் பார்க்கலாம். எல்லாருக்குமே இது ஃப்ரீ தான். ஸோ இதையும் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணலாம். டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அது கொடுத்தோம்னா டவுன்லோட் ஆகிடும். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உங்களுக்கு காட்டுறேன். ஆமா, இது இன்னும் சைன் அப் பேஜ்ல தான் காமிக்குது. இல்லையே, நான் உள்ள போயிட்டேன். ஓம் பேஜ் தான் காமிக்குது. அதுல காமிக்குது ஓம் பேஜ். ஓம் பேஜ் தான் காமிக்குது. உங்கறதே அம்மா, உங்க இது ரொம்ப இதா இருக்கு. இறாஜ் உங்க மியூட், உங்க வாய்ஸ் வந்து ரொம்ப ஸ்லோவா கேக்குது. சொல்ல கூடாதா இப்ப? கணக்கை தேர்வு செய்ய
ஓகே ஓகே இப்ப காமிக்குது ஓகே சொல்ல கூடாதப்பா யா யா ஓகே ஓ சொன்னாலா திட்டியப்பா தெரியலப்பா ஓகே இங்க வந்துருச்சா இங்க போயிட்டு லாகின் கொடுங்க அந்த பாஸ்வேர்டு வந்தது இல்ல அதை நான் கொடுக்குறேன் லாகின் கொடுக்குறேன் அப்பா இவ்வளவு தூரம் சொல்ல ஓகேவா ஸோ வெல்கம் எஸ் கார்த்திக் வந்துருச்சுங்களா இப்போ என்னோட லாகின்ல இருக்க இங்க போயிட்டு மாடியூல் கிளிக் பண்ணீங்கன்னா எவ்வளவு மாடியூல் இருக்கு 20 மாடியூல் இருக்கு இதுதான் பேசிக்ஸ் ஆஃப் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ரெண்டுமே சொல்லி தராங்க ஓகே இப்ப மாடியூல்ஸ்ல போயிட்டு மாடியூல் முடிக்கும் போது ஜெனரேட் ஆகுமா அது வந்து நீ எல்லா மாடியூலையும் போயிட்டு ஒவ்வொரு மாடியூலையும் டெஸ்ட் யுவர் செல்ஃப்னு இருக்குமாப்ல அதுல போயிட்டு நீ இது பண்ணணும் சொல்லு பிலால் இல்ல இப்ப இந்த 20 மாடல் வந்து நம்ம கிராஸ் பண்ணி போறது ஓகே அது சர்டிபிகேட் வாங்குறது அதுல நம்ம ஃபெயில் ஆவதுக்கு சான்ஸ் இருக்கு கரெக்ட்டா அப்போ எத்தனை ஃபெயில் ஆவும் மறுபடியும் எத்தனை அட்டெம்ப்ட் நம்ம யாமா ஜெயராஜ் பிலால் நீங்க வந்து பிலால் இது வந்து என்னன்னா எல்லா கண்டிப்பா ஃபெயில் ஆவது வாய்ப்பு இருக்கு மறுபடியும் நீங்க மறுபடியும் செஷன் அட்டெண்ட் பண்ணி ஒரு தடவை உள்ள கிளிக் பண்ணி எல்லா செஷனையும் போற மாதிரி ஒரு இது பண்ணிட்டோம்னா மறுபடியும் நீங்க போய் எக்ஸாம் அட்டெண்ட் பண்ணலாம் நினைக்கிறேன் இப்ப ஒரு மாடியூல் ஃபர்ஸ்ட் மாடியூல் நம்ம என்டர் ஆன உடனே ஒரு PDF ஒரு வீடியோ இருக்கும் அந்த வீடியோ பார்த்தாலே ஃபுல்லா தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன் ஆமா இப்ப இந்த மாடியூல்ஸ் உள்ள போனீங்கன்னா இப்ப இந்த மாதிரி வந்துச்சா லிஸ்ட் வந்துச்சா இப்ப நான் இந்த ஃபர்ஸ்ட் மாடியூல்ல லேர்ன் மோர்னு குடுக்குறேன் சோ ஃபர்ஸ்ட் மாடியூலுக்குள்ள போறோம் இங்க வந்து ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும் வீடியோ செஷன் லைட்டர் வீடியோ MB கம்மியா செலவாகும் அப்புறம் நீங்க இங்க வந்து இது பண்ணிக்கலாம் டெஸ்ட் பண்ணலாம் அப்புறம் உங்களோட ஃபீட்பேக் கொடுக்கலாம் இப்ப நான் ஸ்டடி மெட்டீரியல் போறேன் ஸ்டடி மெட்டீரியல்ல இந்த மாதிரி புக் வந்துடும் ஸோ இங்கே போய் டவுன்லோட் கொடுத்தோம்னா டவுன்லோட்னு வந்துடும் அதே மாதிரி வீடியோ செஷன் போனீங்கன்னா இங்கே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ வரும் ஹலோ இங்கே போயிட்டு இந்த மூணு டாட் இருக்கு இல்லையா இங்கே போயிட்டு டவுன்லோட் வெல்கம் டு யூ ஆல் ஃபார் திஸ் சோ யூ ஆர் எபிள் டு சீ தி வீடியோ program யா யா ஐ அம் டாக்டர் யா ஸோ இந்த வீடியோ நான் பாஸ் பண்றேன் நான் ஏற்கனவே நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன் அந்த வீடியோ நான் காமிக்கிறேன் ஆமா இப்ப ஒரு நாளைக்கு ஒரு மாடியூல் தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ற மாதிரியா இல்ல எப்படி ஆமா ஒரு இந்த வீடியோ 30 மினிட்ஸ் தான் ஓடும் இந்த வீடியோவை வந்து நான் இப்ப ப்ளே பண்றேன் 1 மினிட் பாஸ் பண்ணி வைக்கிறேன் இந்த வீடியோ வந்து ஃபுல்லி இங்கிலீஷ் ரொம்ப ஸ்லோவான இங்கிலீஷ் சிம்பிள் இங்கிலீஷ்ல நமக்கு சொல்லி தராங்க ரொம்ப காம்ப்ளெக்ஸ் இங்கிலீஷ்னா எதுவுமே இல்ல ரொம்ப சிம்பிளா ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த நம்ம பிளான் என்னன்னா இந்த 20 டேஸும் நம்ம இத கோ த்ரூ பண்ணுவோம் பண்ணிட்டு ஒரு இப்ப இந்த ஒரு செஷன் நீங்க இந்த வீடியோ நம்ம ரன் பண்ணி பார்த்தோம் ஒரு டவுட் இருக்கா உடனே பாஸ் பண்ணிட்டு அப்படியே நீங்க டவுட் கேளுங்க நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம அடுத்து ப்ளே பண்ணுவோம் வீடியோவை ஓகே ஓகே ஸோ அதான் பிளானு இங்க கிளாஸ்க்கு வர முடியலாம் நீங்க தனியா பாருங்க ஆனா இது வந்து நம்ம எல்லாரும் வந்து பாக்குறதுனா நமக்குள்ள ஒரு கமிட்மெண்ட் இருக்கு ஓகே நம்ம 1 ஹவர் நீங்க ஒரு வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து லேர்ன் பண்றதுனால ஒரு அட்வான்டேஜ் இதோட எம்பி எவ்வளவு 30 மினிட்ஸ் தானே அது MP எவ்வளவு டீப்ல வர MP வரா அது கொஞ்சம் செக் பண்ணு KB வந்து 563 KB வருது அப்படினா அப்படினா 500 MB 563 MB அப்படினா ஒரு 1/2 GB ஆ பரவாயில்லை 5 GB
அதே தான் கூகுள் டிரைவ்ல போட முடியுமா? தாரா வீடியோவே உங்ககிட்ட வந்துருச்சு பிலால், நீங்க எங்க வேணாலும் போட்டுக்கலாம். அதுதான் இல்ல இல்ல, நீ கூகுள் டிரைவ்ல போட்டு லிங்க் அனுப்பிச்சு விட்டினா நாங்க ஈஸியா இருக்கும்ல கோ த்ரோ பண்றதுக்கு. இல்ல நீங்க அப்படியே கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம்ல. ஓகே கூகுள் டிரைவ்ல போட்டுக்கலாம். எல்லாரும் ஒரே செலவு இல்லையா? எல்லாருக்குமே வேஸ்ட் ஆன. ஒருத்தவங்க டவுன்லோட் பண்ணி டிரைவ் போட்டாங்கன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல் தானே. அப்ப ஒவ்வொருத்தவங்க 500 டவுன்லோட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. சோ இதுவே ஒரு ஐடியா தானே. அந்த டிரைவர் வந்து கொஞ்சம் லிங்க் அனுப்பி விட்டா எல்லாருமே அதை கிளிக் பண்ணி டைரக்டா கோ த்ரூ பண்ணுவாங்க. ஓகே நல்ல ஐடியா. நான் கூகுள் டிரைவ்ல போட்டு பாஸ்வேர்ட் போடுறேன், அந்த பாஸ்வேர்ட் உங்களுக்கு ஷேர் பண்றேன், நீங்க நேரா அங்க போய் பாத்துங்க. சரி ஓகே கார்த்தி, சூப்பர். நெக்ஸ்ட் ஓகே. ஓகே பிரதர், இந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க, ஐடியா இருந்தா சொல்லுங்க. இந்த சொல்ல விட மாட்டியா? நான் போறேன். கூகுள் டிரைவ்ங்கிறது எனக்கு வந்துட்டு போட்டோஸ் அப்லோட் பண்ண தெரியும், அது எது வேணாலும் அப்லோட் பண்ண இன்னும் சரியா தெரியாது. நீ என்ன வேணா பண்ணலாம், பண்ணிட்டு லிங்க் மட்டும் அனுப்பிச்சு. சரி ஓகே. இப்ப நம்ம வந்து இந்த கோர்ஸ் இப்ப நான் வீடியோ ரன் பண்றேன், வீடியோ லெசன் பண்ணுவோம். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்க, பாஸ் பண்ணிட்டு நம்ம அதை பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம அடுத்தது போவோம். ஓகே ஓகே, ஆல் தி பெஸ்ட். We are going to have a big long journey actually. So take a deep breath. எல்லாரும் மூச்சை உள்வாங்கிக்கீங்க நல்லா. சரி ஓகே, ரன் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஜெராஜ் ஓகே, நீங்க ஸ்டார்ட் சொன்னீங்கனா ஸ்டார்ட் பண்ணுவேன். இருக்க இருக்க ரெட்மின் வருது, அவர் கிளம்பிட்டாரு. கார்த்தி இத ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிட்டு கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெக்கார்டிங் ஆன் பண்ணு. ஓகே. ஏனா ஹலோ எவ்ரிவன், வாய்ஸ் ஆடிபிளா? ஐ எக்ஸ்டெண்ட் எ வெரி ஹார்ட்டி வெல்கம் டு யூ ஆல் ஃபார் திஸ் பர்டிகுலர். பிலால் வாய்ஸ் ஆடிபிளா? சஞ்சய் killer program. I am Dr. Mrs. Vijaya Kirti. I am dean in the Indian Institute of Foreign Trade. This particular program Niryat Bandhu has been a part of the DGFT's scheme, in which there has been an effort to help the participants to convert their dream into reality. Those who are interested in starting their own export business, this particular program as a part of Niryat Bandhu scheme has been converted into the reality with the help of the premium institute in the area of international business, that is Indian Institute of Foreign Trade. Yeah, Jairaj. You are going to be the exporters. You need to know a lot about marketing. You need to know how to find the market, how to find the buyer. You need to know where to export, which particular product also. You also need to know how to get into the exports, how to start the procedure, what are the procedures, what is the documentation, what are the Incoterms. There are various technical aspects, which are the agencies which would be involved, how to cover the risk, what are the different types of the risk. There are various finance related issues, including foreign exchange, risk management, fluctuations, currency fluctuations. So all those things you will have to understand. We will be telling you about that into this program. We will also assist you in understanding the export readiness. I am sure this program will benefit you a lot. Program which is going to help you to convert your dream into the reality. What exactly are we going to cover? Yes, we need to look into a lot of issues, including, do you want to really export? Then
Do you want to do something different which will be in terms of the exports, for which you need to understand the definition? What exactly is the legal definition involved? What are the different aspects which are involved while you are getting into the exports? Then, why do you want to get into the exports? What exactly is your idea? And what are the inner qualities which are required on your part to be an entrepreneur, number one, and to be an exporter in particular? I will also give you the idea about the total contents, total number of sessions into this particular program, and overall understanding about all those issues which are involved into the same. And last but not the least, there is a questionnaire at indiabr.com site which helps you to assess your export readiness. So these are the overall contents, after which now I would like to tell you what is meant by exports, the legal definition. Term export derives from the conceptual meaning as to ship these goods and services out of the part of the country. When it comes to the international business and the export, there has to be a seller, there has to be a buyer. So the seller is an exporter, the buyer is an importer. And to look into the legal aspect now, the legal definition part, it is actually defined as the selling of goods to a foreign country, and Section 2E of India Foreign Trade Development and Regulation Act 1992, the term export has been defined as an act of taking out of India any goods by land, sea, or air, and with proper transaction of money. Well, which essentially means that there are three things involved. The commodities, there has to be an exporter, there has to be an importer. The commodities need to be shipped out, that is number two. And the means of transportation, communication by can be sea, land, air. And number three, there has to be a proper medium of exchange. There has to be a currency which is internationally accepted, right? Everyone, இதுல பாத்தீங்கன்னா எந்த எக்ஸ்போர்ட்டா இருந்தாலும் சரி, எக்ஸ்போர்ட்டர் தான் யாரு அப்படின்னா, எந்த கண்ட்ரில இருந்து ப்ராடக்ட் வெளியே போகுதோ, எந்த பர்டிகுலர் செல்லர் வெளியே அனுப்புறாரோ, அவருக்கால் அவர் தான் வந்து எக்ஸ்போர்ட்டர். இங்க வந்து இந்தியா வந்து எக்ஸ்போர்ட்டரே கிடையாது. இந்தியா நாம ஒரு ப்ராடக்ட் இங்க இருந்து சைனாக்கு சேல் பண்றோம் அப்படின்னா எக்ஸ்போர்ட்டர் இன் த சென்ஸ் பி இட்ஸ் நாட் இந்தியா. செகண்ட், யார் வாங்குறாங்களோ அந்த ஓவர்சீஸ் பையர், ஓவர்சீஸ்ல இருக்கிற அந்த பையர், அவர் கால் அவர் வந்து இம்போர்ட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டேர்ம்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எந்த ஒரு லா சொல்லும் போதும் எக்ஸ்போர்ட்டர் இஸ் ஹேவ் டு பே திஸ் இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று சொல்றாங்க அப்படின்னா, திஸ் த மீனிங் வந்து நம்ம இதுதான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், தப்பா எடுத்துக்கூடாது. அதுக்காக ரொம்ப டிஃபைன் பண்றாங்க யார் எக்ஸ்போர்ட்டர் யார் இம்போர்ட்டர். செகண்ட் வந்து இந்த ஃபாரின் ட்ரேட் டெவலப்மெண்ட் அண்ட் ரெகுலேஷன் ஆக்ட், இதுதான் இந்தியா எக்ஸ்போர்ட் சேல்ஸ் எல்லாத்தையும் கவர்ன் பண்ற பர்டிகுலர் ஆக்ட். நமக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் நம்ம யாருக்கிட்டையும் போய் கேட்க தேவையில்லை. இந்த இந்தியன் ஃபாரின் ட்ரேட் ஆக்டை டவுன்லோட் பண்ணி நாமளே எந்த பர்டிகுலர் செக்ஷன்ல கோ த்ரூ பண்ணி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணும் போது நிறைய தேவைப்படும். சோ வை டு யூ வாண்ட் டு கெட் இன்டு தி எக்ஸ்போர்ட்ஸ்? யூ வாண்ட் டு export because you want to earn the foreign exchange. You also want to do something different, and you also want to make sure that there is a constant market for your product, because within domestic market woolens has a particular period fixed. The different aspects can be exported seasonally, but if you look into the international
market, you will see that somewhere it is the winter almost every time. So the woolens will have the market into that, and you have some sort of an assurance, you have some safety net which is going to give you the constant flow of money. Of course, you want to have that particular entrepreneurial capability, risk taking ability, etc. You also want to offset yourself from the risks which are involved in terms of loss. And international trade is keeping you more competitive and less vulnerable to the domestic market and the different tantrums which you may have to face into the domestic market. International business and exports is going to give you definitely the foreign exchange, and the country requires the foreign exchange. So yes, exports are very, very important. Who can export? Are you into that category? Country requires. சஞ்சய் இந்த இங்கிலீஷ்ல உனக்கு புரியுதா? புரியுதாமா? சரி ஓகே. சோ நான் ஓகே, நீ மியூட் போட்டுக்க, அதுதான் கேட்டேன். இங்கிலீஷ் ரொம்ப இதா இருக்கு. ஓகே, இங்க என்ன இதுல இந்த பாயிண்ட் ஏன் எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்றாங்க அப்படின்னா, நிறைய பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, த ஃப்ரீ எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஐடியாஸ் அண்ட் கல்ச்சரல் நாலேஜ் opens up immense, immense na romba nareya business and trade opportunities for a company. Idhu da romba romba important. See, namma culture la ipa for example India la undu ipa Hindus jaasti anga undu namma idhila undu karpooram venum ena inga koil la idu pandranga. Idhe undu China la undu karpooram thevapadadhu, anga poi yaarum idhu mari pooja panna poradha. So culture matters. Avanga unga country la enna enna culture irukko andha products demand irukku nu artham. ஸோ அவங்களோட கல்ச்சரை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மூலமாக அவங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் டிமாண்ட் தேவைப்படுங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஸோ நம்ம ஒரு ஃபாரின் பையர் கூட நம்ம வந்து நிறைய பேசும்பொழுது இதெல்லாம் நிறைய ஐடியாஸ் வரும். ரெண்டாவது, சீசனல் ப்ராடக்ட்ஸ். சப்போஸ் நம்மகிட்ட வாட்டர் மெலன் சீசன் இருக்குது இன்னைக்கு. இப்போ வந்து வாட்டர் மெலன் நம்ம மழைக்காலத்தில் யாரும் வாங்க போகிறதில்ல. சப்போஸ் இஃப் யூ ஹேவ் வாட்டர் மெலன் இந்த மாதிரி நம்மகிட்ட நிறையா இருந்ததுன்னா இந்தியாவில் சேல் பண்ண முடியாது. அந்த டைமில் சைனாவிலேயோ இல்லை வேறு கண்ட்ரீஸ்லேயோ வேறு ஏதாவது சீசன் இருக்கும். ஸோ இந்த சீசனல் ப்ராடக்ட்ஸை நம்ம ஈஸியாக மார்க்கெட் பண்ண முடியும். தட் இஸ் த டூ திங்ஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட் ஹியர். ரிக்வயர்ஸ் தி ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச். ஸோ எஸ், எக்ஸ்போர்ட்ஸ் ஆர் வெரி, வெரி இம்பார்ட்டன்ட். ஹூ கேன் எக்ஸ்போர்ட்? ஆர் யூ இன் டு தட் கேட்டகரி? ஐ எம் ஷுர் தி வெரி ஃபேக்ட் தட் யூ ஹவ் ஜாயின்ட் அண்ட் என்ரோல்ட் ஃபார் திஸ் பர்டிகுலர் ப்ரோக்ராம் புட்ஸ் யூ இன் டு தி கேட்டகரி ஆஃப் யூ கேன் எக்ஸ்போர்ட். Normally, anyone who wants to do something different, anyone who wants to enter into the profit zone, anyone who has assessed his readiness to export and enter into the new field, anyone who is willing to take the risk, that is very, very important. Unless you are ready to take the risk, you will not be able to sustain into this market. And anyone who is constantly updating himself or herself in terms of what all is happening into the area of international business. Of course, it will not be a... யாரு எக்ஸ்போர்ட் பண்ணலாம், யாரு வேணாலும் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். உங்களுக்கு உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் ட்ரை பண்ணுமா, எனக்கு ப்ராஃபிட் வேணுமா, யாரு வேணாலும் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். யாரு வேணாலும் என்ன சொல்றது, if you want to, if you are willing to take risk எடுக்க முடியுதா, நீங்க பண்ணலாம். அதனாலதான் எக்ஸ்போர்ட் பிசினஸ்ல இன்னொரு ரெக்குயர்மெண்ட் என்னன்னா, இந்த லாஸ்ட் பாயிண்ட், நீங்க வந்து கான்ஸ்டன்டா அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். குளோபல் பிசினஸ் என்விரான்மெண்ட், உலக சந்தை நிலவரத்தை எப்பொழுதுமே, பிசினஸ் நிலவரத்தை எப்பொழுதுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எக்ஸ்போர்ட் பண்றதுன்னு முடிவாயிட்டீங்கன்னா, ரெண்டாவது எக்ஸ்போர்ட் எடுத்த உடனே பண்ண முடியாது, அதுக்கான சில ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கு, அதை நாம ரெடி பண்ணி வச்சுக்கணும். Able to sustain into this market, and anyone
who is constantly updating himself or earning when you are getting into the export. Essentially, there is a business plan which is required. You need to put together all your ideas regarding identification of product, identification of the market. First of all, you must pinpoint your objectives behind exports, and you have to take a review. So you have to put the review mechanism in place. You have to focus on the activities, all of which will help you to become a successful exporter. You will realize one thing, that the course you have enrolled is going to provide you a one-stop shop or the destination from where you can really get a lot of information. Successful exporters have always agreed that they have to target the new market. They have to adopt the appropriate export development strategy. And last but not the least, they have to make sure that every rupee they are spending, they get some return for that. So the course you have enrolled is going to give you the information at one point in this particular 20 sessions, because otherwise this information is scattered all over. Also, there is one more thing which needs to be realized and understood, that the hundreds of the websites will give you so much of the information which is mind-boggling. And now it is not the scarcity, it is the proliferation of information which really demands a lot, in the sense that you must know what all you need to skip, you must know what all to ignore, and you must know what all is the correct information for becoming a successful exporter. And that is where this course is going to help you. ஹலோ எல்லாருக்கும். இந்த மீட்டிங் டைம் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிய போகுது. சேம் லிங்க், சேம் மீட்டிங் ஐடியில் மறுபடியும் கிளிக் பண்ணி மறுபடியும் உள்ள வந்துடலாம். மீட்டிங் இப்போ க்ளோஸ் ஆச்சு. ஓகே. ரியலி an entrepreneur.